வணக்கம் நண்பா, வெல்கம் டு மக்கள் சேவை மையம். இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல்வாட்டி வரீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக், தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் மிஷின் திட்டம் 2021 எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா, விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்கள், இவங்களாம் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்துக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதார் வந்து தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். வறுமை கோட்டு கீழே உள்ளவராக நீங்கள் இருக்கணும். உங்களோட ஏஜ் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்க வேணும். நீங்கள் தையல் இயந்திரம் பயிற்சி எடுத்ததற்கான ப்ரூஃப் எதுவும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஏஜ் ப்ரூஃப், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட், உங்களோட ஆதார் கார்டு மற்றும் நீங்கள் தையல் பயிற்சி எடுத்ததற்கான அனுபவச் சான்று, உங்களோட மொபைல் எண், உங்களோட சிக்னேச்சர், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட நேட்டிவ் சர்டிஃபிகேட். நீங்கள் உடல் ஊனமுற்றா இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கூடவே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கணவரால் கைவிடப்பட்டிருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த திட்டத்துக்கு ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் நேரில் மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களோட மாவட்ட சமூக அலுவலகத்தில் தான் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களோட மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு நேரில் போய் நீங்கள் இந்த ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஃபார்முக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த திட்டத்துக்கான நோக்கம் கொடுத்துருக்காங்க. விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். இன்கம் வந்து 12,000க்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. இது உங்கள் விஓ தருவாங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. விண்ணப்பதாரின் பெயர் அங்கே உங்கள் பேர் எழுதிங்க. நீங்கள் ஆணா பெண்ணான்னு கேட்டிருக்காங்க. ஆணா ஆண் எழுதிங்க, பெண்ணா பெண் எழுதிங்க. விலாசம், உங்களோட முகவரி முழுசாக இங்கே எழுதிக்கங்க. உங்களோட பிறந்த தேதியும் வயது எழுதிங்க. உங்களோட ஜாதி, நீங்கள் தையல் இருந்தும் பெறற்கான காரணம் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏழை, விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், உடல்நலம் முற்றோர், இதில் 4 உங்களுக்கு எதுவோ அதை இங்கே எழுதிக்கங்க. உங்களோட ஆண்டு வருமானம், நீங்கள் இதற்கு முன் தையல் இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது புதுசாக அப்ளை தான் பண்ண போகிறோம், அதனால் இங்கே இல்லைன்னு எழுதிக்கங்க. தையல் யாரிடம் கற்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எங்கே தையல் பயிற்சி எடுத்தீங்களோ அந்த இடத்தோட பேர் எழுதிக்கங்க. பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஆம்னு கொடுத்துக்குங்க. இங்கே உங்களோட விண்ணப்பதாரின் கையொப்பம், இங்கே உங்களோட கையெழுத்தை போட்டுக்குங்க. நெக்ஸ்ட், இதோட இணைக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வருமானச் சான்று 12,000 ரூபாய்க்குள்ளே இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க 6 மாதத்திற்கு. இது உங்களோட விஓட்ட தருவாங்க, அவங்ககிட்ட கூட போய் வாங்கிக்கலாம். உங்களோட பிறப்புச் சான்று, ஊனமுற்றோர் இருந்தீங்கன்னா அதற்கான சான்று, விதவைனா அதற்கான சான்று, ஜாதி சான்று வைக்கணும். நீங்கள் கணவரால் கைவிடப்பட்டவங்கன்னா அதற்கான ப்ரூஃப் வைக்கணும். தையல் இயந்திரம் பயிற்சி பெற்றதுக்கான ஒரு சான்றிதழ் வைக்கணும். உங்களோட பாஸ்போர்ட் 2 ஃபோட்டோ, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களோட மாவட்ட சமூக நல அலுவலகம் அங்கே போய் இந்த ஃபார்மை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களோட மாவட்ட சமூக நல அலுவலகத்தோட அட்ரஸுக்கு இதை போஸ்ட் மூலிமா அனுப்பலாம். இந்த திட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தையல் மிஷின் வழங்கிடுவாங்க. அவ்வளோதான் நண்பா. இப்படி தான் தமிழக அரசோட இலவச தையல் மிஷின் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல்வாட்டி வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.